போயிடாதீங்க. இது எல்லாமே ஃப்ரிட்ஜ் மேக்னெட்ஸ் ஃபார் யுவர் ஃபுட்டி ஃப்ரெண்ட். ரியலிஸ்டிக்காக எல்லாமே ரொம்ப ரொம்ப க்யூட், ப்ளசன்ட் லுக்கோட, கலர்ஃபுல்லாக, அட்ராக்டிவாக இருக்கும். நாட் ஓன்லி ஆஸ் ஃப்ரிட்ஜ் மேக்னெட்ஸ், இது எல்லாமே கலெக்டிபிள்ஸாக யூஸ் பண்ணிக்கலாம். டெஸ்க் ஃப்ரெண்டாக நம்ம வச்சுக்கலாம். அண்ட் உங்களோட ஃபுட்டி பார்ட்னர், ஃபுட்டி கேர்ள் ஃப்ரெண்ட் ஆர் பாய் ஃப்ரெண்ட், ஃபுட்டி ஃப்ரெண்ட், இன்கேஸ் நம்மளே ஃபுட்டியாக இருந்தால் நமக்கு நாமே கிஃப்ட் கூட பண்ணிக்கலாம். பெஸ்ட் யூசேஜ் வில் பி ஃபார் ஹோம் மேக்கர்ஸ். நம்ம ஒரு நோட் பேடோ இல்லை ஒரு பேப்பரோ ஃப்ரிட்ஜில் ஒட்டணும் அப்படின்னா இந்த மேக்னெட் யூஸ் பண்ணி நம்ம ஸ்டிக் பண்ணிக்கலாம். நட்ஸ் எல்லாமே ரொம்ப ரொம்ப ரியலிஸ்டிக்காக இருக்குது. இன்கேஸ் உங்களுக்கு இந்த ப்ராடக்ட் வேணும் அப்படின்னா கமெண்ட்ஸில் ஃப்ரிட்ஜ் மேக்னெட்னு டைப் பண்ணுங்கள். லிங்க் நான் உங்களுக்கு டிஎம் பண்ணிடுறேன். நம்மக்கிட்ட இருக்கிற டாய்ஸ் அண்ட் அதோட டெமோ எல்லாமே ஹைலைட்ஸில் உங்களுக்கு டீட்டெயில்டாக இருக்குது. செக் பண்ணி பாருங்கள். கேட்டலாக் லிங்க் இஸ் இன் த பயோ. பாய்.